ஹாய், அப்ப நான் இன்னைக்கு புதுசா ஒரு ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோர் என்ன ஹோட்டல்ல ஸ்போர்ட் கண்ணப்பன் இல்ல, சும்மா கண்ணப்பன் எங்க ஒரு டே மகன் அவுட். கண்ணப்பன் கூட ஒரு டே அவுட். அவனுக்கு சும்மா விளையாட, சும்மா மாலில் எல்லாம் போயிட்டு அப்படியே போய் வெளியே போயிட்டு விளாண்டு. உங்களுக்கு கொஞ்சம் ஜுரம் பறையுங்க. தங்களு எனக்கு സുഖമില്ല, അതുകൊണ്ട് ഒന്ന് പുറത്തു പോവാന്ന് വിചാരിച്ച്. കണ്ണപ്പന് കുറെ ദിവസമായി എവിടെയും അങ്ങനെയല്ല, കളിക്കാനൊന്നും പോവാത്ത, അതിന്റെ ഉള്ളിൽ തന്നെ അല്ലേ. അപ്പൊ അതുകൊണ്ട് കണ്ണപ്പനെയും കൂടെ ഒന്ന് കൊണ്ടുപോവാന്ന് വിചാരിച്ചിട്ട് ഇറങ്ങിയതാ. அப்படியே போற வழியில ஒரு மசாலா தோசை எல்லாம் சாப்பிட்டு, மசாலா தோசைண்டா மசாலா தோசை, தோசைக்கு தோசை அங்க தோசை மசாலா தோசை எல்லாம் போய் சாப்பிட்டு, அதான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ மலையாளத்துல போட்டிருந்தோம். அப்ப அது வேண்டாம், அதை போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஊர்ல மசாலா தோசை ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, வெரைட்டி நிறைய தோசை இருக்கும். தோசை அப்ப வெரைட்டி. அப்படியே தோசை ஜஸ்ட் தோசை கடை எல்லாம் காமிச்சு, அப்படியே நேரா மால்ல போய் விளையாடுறதெல்லாம் காமிச்சு, இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு ஃபுல்லா கண்ணப்பன் கூட பண்ண இல்ல, கண்ணப்பனுக்கு ஃபன் அது கொஞ்சம் மாலெல்லாம் காமிச்சு, எப்படி இந்த ஊர்ல தலைசேரி மால எல்லாம் எங்கே நின்றுன்னு வெள்ள வெள்ள மாலாம் கண்டு. நமக்கு ஆக எல்லாம் ஒரு மால தலைசேரி டவுன் டவுன் மால, அது நமக்கு எங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் ஆயிட்டு அப்ப நமக்கு இருந்து போவோம். ഹായ് പറ. ഗായ്സ്, വീട് എടുത്ത് പണിയും നമുക്ക് ട്രൗസർ ഇടുന്നുണ്ട്. ആടെ മാട എന്ന ഹോട്ടലിൽ പോയിട്ട്, ഹോട്ടലിൽ പോയി ഒന്നും പ്രതീക്ഷിക്കാം. മൂത്ര ചോദിച്ചെടുത്തെ നമ്മൾ പേവസ് ഒന്നും ഇട്ട് കൊടുക്കത്തിയ. നല്ല മോനേനു അല്ലടാ, അല്ലടി നല്ല മോനേനു. പുറത്തുനിന്നും അങ്ങനെ മൂത്രക്കൊന്നുമില്ല, പറഞ്ഞു പറഞ്ഞേ മൂത്രക്കുള്ളൂ. ആടെ പോയിട്ട് മൂത്ര ചോദിച്ചു, ഓള് പറഞ്ഞ് ക്ലീനാക്കെ. പിന്നെ ബാക്കിയുള്ളവൾ തുറച്ച് വെച്ചിട്ടുണ്ട്, കുഴപ്പമില്ലല്ലേ. ആടെ നമുക്ക് പെട്ടെന്നൊരു ഇതായിട്ടുള്ളൊരു പ്രശ്നമായിട്ടില്ല. പെട്ടെന്ന് എന്താ ചെയ്യേണ്ടതെന്നുള്ള എന്നാ എന്നാ ചെയ്യുന്നുണ്ട് തിരിയാൻ പോയിട്ട് തിരിയുണ്ട് ഒരു സഞ്ചരനെ. അപ്പുറം ചെറിയ അന്റെ ചെയറെല്ലാം കൊഞ്ചം കച്ചി വെച്ച ക്ലീൻ പണി, അപ്പുറം അവങ്ങളെ ക്ലീൻ പണിച്ചിട്ടുണ്ടോ. വീട്ടിൽ നിന്നെല്ലാം കറക്റ്റ് മൂത്രമൊഴിക്കണമെങ്കില് മൂത്രമൊഴിക്കണം മൂത്രമൊഴിക്കണം എന്ന് പറഞ്ഞിട്ട് വിളിച്ചു കൊണ്ടുപോവുക ചെയ്യുക. പുറത്തുനിന്നാണെങ്കിലും പറയൂ, പറയൂ, പറയാണ്ടിരിക്കില്ല. അതുകൊണ്ട് പേമ്പേഴ്സ് വെറുതെ ഇട്ട് ബുദ്ധിമുട്ടിക്കണില്ല. പേമ്പേഴ്സ് ചുമ്മാ പേമ്പേഴ്സ് പോടെ വേണം നമ്മള്. ഏതൊക്കെ ചുമ്മാ പേമ്പേഴ്സ് പോട്ടിട്ടുണ്ട്, ആണോ മൂത്രം മേഞ്ച ഷർട്ട് ട്രൗസർ എല്ലാം ഔത്ത് മാറ്റി സെറ്റപ്പ് ഉക്കാന്തിരിക്കാൻ പറഞ്ഞു. അതിനാൽ ഒരു ഡ്രസ് എപ്പോഴും വേറെ എക്സ്ട്രാ ഇതാക്കിരുവോ. സാപ്പിട്ട സാപ്പിട്ട അല്ലേ, കണ്ണപ്പ കണ്ണപ്പ ഇനി മൂത്രക്കും പറയണേ കേട്ടാ. ഗുഡ് ബോയ് അല്ലേ. ഓക്കെ ഡൺ പറ, ഓക്കെ ഡൺ പറ. ഐസ്ക്രീമിയാ? ഐസ്ക്രീം സൈഡായി, തീരെ പറ്റുന്നില്ല. അതുകൊണ്ട് ഇപ്പം പുറത്തൊന്നും പോവാത്ത, തളർന്നു പോകുന്ന. എനിക്ക് എന്താണെന്ന് ഇതുവരെ ഇതുപോലത്തെ ഒരു പനിയും ജലദോഷവും വന്നിട്ടില്ല. எங்களுக்கு ஆகிய ஒரே ஒரு மால் இருந்தேன் தலைசேரியில். இல்லடி ஒன்றும் நமக்குள்ள ஆகிய ஒரு மால் இதே உள்ளு பறையா. சின்னதா இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இல்ல ரொம்ப எங்க என்ன இது இருந்தாலும் கொஞ்சம் வெளியே வந்தா மால் நேரம் போக மாட்டேன் இல்ல. தலைசேக்கார பொதுவே நமக்கு ചെറിയ ചെറിയதானെങ്കിലും தவிர்த்து ஓடுறேன் பார்த்தீங்களா. இவனுக்கு இங்க வந்தா அவ்வளவு ஓடிக்கிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல நிக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். எஸ்கலேட்டர் ரொம்ப பிடிக்கும், ஆனா எஸ்கலேட்டர் ஒர்க் ஆக மாட்டேது. ஒரு கை வேற வேஷம் இதா இருக்கா, அதனால பிடிக்க இடமும் இல்ல, கஷ்டப்பட்டு ஏறிக்கிறீங்க. உன்னை வச்சு ஒரு இடத்துல உட்கார முடியாது, பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு இவ்வளவு இன்னும் நோக்க பற்றில. காரணம் எதாச்சும் இல்லை, வெஹிக்கிள் ஓடிக்கவும் எடுக்கணும், இவனை வெஹிக்கிள் ஓடிக்கவும் எடுக்கணும். இவனை இங்கே கால் ஸ்தலம் கண்டால் ஒரு ஸ்தலத்து நிற்கல. அல்லடி சமயம் இல்லை இன்னைக்கு, இன்னும் லோக்கலில் இல்லை, லீவ் அல்ல ോഗിലില്ലല്ലോ, ലീവ് അല്ലേ. ലോഗിൽ വരണം, ലീവനാ നോക്കുക.
കണ്ണപ്പാ ഒരു ഒരിടത്ത് നിൽക്കുക നീ ഒരിടത്തിൽ നിൽക്കാൻ പറ്റിയ ഓടിക്കിട്ടേ ഇരിക്കും മാള് വന്ന് അവിടെ പേര് ഗ്രൗണ്ട് കടിച്ച മാതിരി പോയതാ പക്ഷെ ബ്ലോഗ് എടുത്തു കഴിഞ്ഞാൽ കണ്ണപ്പന്റെ കൂടെ സ്പെൻഡ് ചെയ്യാൻ പറ്റാത്തത് കൊണ്ട് എല്ലാം മാറ്റി വെച്ചിട്ട് കണ്ണപ്പന്റെ കൂടെ തന്നെ നടന്ന് இப்போ நம்ம குழந்தை கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம் ஏன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியலி டெவலப் பண்ணிட்டு அப்புறம் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நினச்சி அப்படி அப்படியே விட்டுடுறோம் அதனால் இனி அப்படி விட்டால் ரெடியாகாது இனி போகிற வகையில் ஃபினான்ஷியல் டெவலப் ஆனாலும் ஆகாட்டியும் டெய்லி கொஞ்சம் டைமு அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணுன்ற முடிவில் இருக்கோம் அதுக்குன்ட்டு டைம் மாற்றி வச்சுருக்கோம் அப்போ இன்றைக்கி இவ்வளோதான் நாளைக்கு புது வீடியோவில் பார்ப்போம் அப்போ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ டாட்டா Bye bye, see you.